Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாம்சங் ஃப்ரண்ட் லோட் போர்டு இன்வெர்டர் மாடலு டெட் ஆகி வந்தது. ஆக்சுவலாக இதை நம்ம செக் பண்ணும்போது இதோட பவர் போர்டு வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎம் நம்மளுக்கு ஷார்ட் ஆகிருந்தது. ஐபிஎம் வந்து பர்ஸ்ட் ஆகி தெரியுதுங்களா? ஐபிஎம் வந்து பர்ஸ்ட் ஆகிருந்தது. இதுக்கு நம்ம வேறு ஐபிஎம் போட்டு ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக போர்டு ஷார்ட்டில் இருந்தது, வேறு போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். தெரியுதுங்களா? நம்ம இதை ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இது ஒர்க் அவுட் ஆகும். மேபி வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு உங்களுக்கு அடி வாங்கியிருக்கலாம். அந்த மாதிரி இஷ்யூஸ்னால தான் இது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஆகலாம். வெயிட் பண்ணுங்கள், நான் அதை ஆன் பண்ணி காட்டுறேன். மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து அடி வாங்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அதுக்கு முன்னாடி ஐபிஎம் போயிடும். ஐபிஎம் மாற்றியும் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா நம்ம மோட்ரு தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். இப்போ ஆன் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.